IP68 வாட்டர் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. நம்ம வாட்ச் இதுக்குள்ளே போட்டு இப்போ அந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாட்ச் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டாச்சு, நல்லாவே முக்கியாச்சு, எடுத்துடுறோம். இப்போ வாட்ச் ஆனாகுதான்னு பார்க்கலாம். எனக்கு கிட்ட விட்டு ஆகுதுரா ஈரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, டச் ஒர்க் ஆகுது, நல்லா தான் இருக்குது. தண்ணி தெரிக்குதுரா அந்த ஓட்டையிலேருந்து. அப்படியே லைனில் விட்டுரு. இந்த வாட்சை உள்ளே போட போகிறேன், அதே தண்ணியை ஊற்ற போகிறேன். தண்ணிக்குள்ளே வாய்ஸ் கேட்குதான்னு செக் பண்ண போகிறோம். விட்டுரு, கேட்குதா? கட் பண்ணாத, இப்போ பேசுகிறா, பேசு. எனக்கே கம்மியாக தான் கேட்குது, தண்ணிக்குள்ளே இருக்கிற வாட்சா, அப்புறம் அப்படி தான்டா கேட்கும்.